ஹாய் ஹலோ வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்கங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். டுகு குட்டு கூட ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கிறாங்க. ஸோ என்னையுடைய விலாக் ஸ்னோ விலாக் தான் பார்க்க போகிறீங்க. நீங்கள் பாருங்கள் எவ்வளோ ஜிலு ஜிலு ஜிலுன்னு ஸ்னோ விழுது. இந்த வருஷத்தோட ஃபஸ்ட்டு ஸ்னோ, அதுவும் இந்த வின்டருக்கான அழகான ஒரு ஸ்னோ பெஞ்சிட்டு இருக்குது. பட் இந்த வருஷம் இந்த ஃபஸ்ட்டு ஸ்னோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிவியராகவே தான் விழுது. நிறைய வார்னிங் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ள அடிப்பலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே இருக்கிற குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான வெதர் எதுன்னு பார்த்தீங்கன்னா வின்டர் தாங்க. அதுவும் இந்த வின்டரில் பெய்கிற இந்த ஸ்னோ யாருக்கு பிடிக்காது இல்லையா? எல்லாருக்கும் பிடிக்கும் தான். குளிர் மட்டும்தான் தாங்கிறது ரொம்ப கஷ்டம். மற்றபடி வின்டர் வந்துட்டு எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு வெதர். ஆனால் என்கிட்ட கேட்டிங்கன்னா எனக்கு வின்டர் சுத்தமாகவே பிடிக்காது. அந்த குளிர் வந்துட்டு என்னால் தாங்கவே முடியாது. பட் ஸ்டில் வந்துட்டு நம்ம வந்து இங்கே இருக்கிறோன்னா எல்லா வெதரையும் நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம பழகிக்கணும். ஸோ இந்த வருஷம் ஸ்னோ வந்துட்டு டிசம்பர்லயே ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். ஆனா டிசம்பர்ல சுத்தமாவே பெய்யல. கரெக்டா ஜனவரி வருஷம் பொறந்து ஒரு 2-3 நாள்லயே பார்த்தீங்கன்னா ஸ்னோ விழ ஆரம்பிச்சிருச்சு. ஆனா இந்த தடவை வந்துட்டு வர்ற ஸ்னோ வந்துட்டு ரொம்பவே சிவியரா இருக்க போகுது. நிறைய அலர்ட் மெசேஜஸ், நிறைய வார்னிங்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. எதுக்குன்னா ஸ்னோவோட இன்ச்சஸ் வந்துட்டு ரொம்ப ஜாஸ்தியா இருக்க போகுது. ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. அதுக்கப்புறம் ஸ்னோ ஸ்டார்ம் இருக்குது. டிரைவ் பண்றவங்க வந்து ரொம்ப பார்த்து போங்க. மோஸ்டா டிரைவிங் எல்லாம் அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இதுல எக்கச்சக்கமான மெசேஜஸ், வார்னிங்ஸ் மாத்தி மாத்தி வந்துட்டே இருக்குது. அண்ட் குளிர் கூட ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியா இருக்க போகுதுன்னே வந்துருச்சு. ஸோ நம்ம அதுக்கு முன்னாடி வந்துட்டு எல்லாமே ப்ரெப் பண்ணி வச்சிருக்கணும். வீட்டில் வந்துட்டு கிராசரி எல்லாத்தையுமே நம்ம வந்துட்டு வாங்கி வச்சிருக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமானது, இங்க யுஎஸ்ல பவர் கட் ஆச்சுன்னா என்ன ஆகும், வீட்டோட நிலைமை, உள்ள இருக்கிற மனுஷங்களோட நிலைமை, அது எல்லாமே நீங்க வந்துட்டு இந்த வீடியோல பை தி எண்ட் பார்ப்பீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்னோ பெய்கிற முதல் நாளோட வீடியோ தான் இது. ஸோ அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கண்டினியூஸா ஃபுல் டே ஸ்னோ இருந்துச்சு. பட் ரொம்ப ஜாஸ்தி இல்லை, ஒரு 3-4 இன்ச் அந்த மாதிரி தான் நினச்சிக்கோங்களேன். யூஸ்வலா என்ன பண்ணுன்னா அந்த ஸ்னோ ஆரம்பிக்கிற டைம் எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து கொஞ்சம் ஒரு சில டைம்ல வந்துட்டு மெல்ல மெல்லமா இருக்கும். ஒரு சில டைம்ல வந்து ரொம்ப ஜாஸ்தியா விழும். ஸோ இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு நாள் தான், ரொம்ப ஜாஸ்தியா விழுந்துச்சு. அதனால குழந்தைங்களுக்கும் இன்னைக்கு ஸ்கூல் லீவ் குடுத்துட்டாங்க. மார்னிங் 5:00 ஸ்கூல்ல இருந்துட்டு ஃபோன் வந்தது. இத மாதிரி இன்னைக்கு ஸ்னோ கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கிறதுனால குழந்தைங்க எல்லாருக்கும் நாங்க லீவ் குடுத்துடுறோம் அப்படின்ட்டாங்க. ஸோ குழந்தைங்களும் நல்லா ஜாலியா ஸ்னோ விழுந்தப்போ வெளியே உட்காந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஸ்னோவோட ஃபர்ஸ்ட் டேலலாம் பார்த்தீங்கன்னா குளிர் சுத்தமாவே இருக்காதுங்க. அதுக்கு அடுத்த நாள் தான் குளிர் பிச்சு எடுத்துரும். ஸோ இது வந்துட்டு ஒரு 2-3 மணி நேரத்திலே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல பனித்துளி மாதிரி நல்ல மழை, குட்டி குட்டியா புல்லுல எல்லாம் வந்துட்டு நல்லாவே நிறைஞ்சிருந்தது. பார்க்கிறதுக்கே அழகா இருந்தது. அந்த அளவுக்கு ஆயிடுச்சு இல்ல? கண்ணுல போட்டாமாவா? அதுக்கு தான் நான் அப்பல இருந்து சொல்றேன் ஃபேஸ்ல போடாதேன்னு சொல்லிட்டு. சொல்றது கேக்கல. ஆதித்யா, ஃபேஸ் வந்து இதுக்கு கீழ. You're not getting it. Everything is messed up. Come. இது பிளான்ஸ் எல்லாம் பாருங்களேன். ஸோ ஸ்னோ விழுந்து ஒரு அன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு 4-5 மணி நேரத்துலேயே ரொம்ப ஜாஸ்தியாகவே விழ ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான். அதிகமாக விழுறப்ப என்ன ஆகுனா, எப்போதுமே என்ன ஆகுனா இந்த அளவுக்கு ப்ரெஷரிங்காக இருக்காது, ரொம்ப ஸ்ட்ராங்காலாம் விழாது. பட் இந்த வருஷம் பெஞ்ச ஸ்னோ என்னவோ பெரிய பெரிய துளியாக ரொம்பவே ஸ்ட்ராங்காக ஒரே டைரெக்ஷனில் விழுந்துட்டு இருந்த மாதிரி இருந்தது. அதனால் என்ன ஆச்சுன்னா ஸ்னோவோட லெவல் கூட இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். இப்போ எங்கள் டைனிங் ஏரியாலலாம் பாருங்களேன், இது வந்து நாங்கள் பேக்யார்டில் போட்டிருக்கிறது, அதிலே எவ்வளோ ஸ்னோ இருக்குதுன்னு. ஸோ இது வந்து ஆக்சுவலாக நைட் டைம் எடுத்த ஒரு வீடியோ தான். அன்னைக்கு ஃபுல் டே ஸ்னோ பெஞ்சிட்டே இருந்துச்சு. ஆனால் காலையில் இருந்த அளவுக்கு அந்த ஸ்ட்ராங்காக வந்து விழலை. நைட்டும் ஸ்டில் துளி துளியாக வந்து ஸ்னோ விழுந்துகிட்டே தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட் டே ஈவினிங் வரைக்கும் ஸ்னோ இருக்குன்னு வெதர் ஃபோர்காஸ்ட்டில் கூட பார்த்தாச்சு. ஸோ வீட்டில் பார்த்திங்கன்னா எல்லாம் ரெடியாக தான் இருக்குது. அண்ட் லக்கிலி நம்ம வீட்டில் கரண்ட் கூட இருக்குது. ஏன்னா எங்கள் கம்யூனிட்டி அதுக்கப்புறம் இன்னும் 1-2 கம்யூனிட்டி தவிர்த்துட்டு இங்கே நாங்கள் இருக்கிற ஏரியாவில் ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே பவர் ஆஃப் பண்ணிட்டாங்க. அண்ட் யாருக்குமே வந்து
இதை வந்துட்டு ப்ரீ மெசேஜாக வந்துட்டு இன்ஃபார்ம் பண்ணக்கூட இல்லை, யாருக்குமே ஒரு அலர்ட் கொடுக்காம இருந்ததுனால எல்லாருமே சரி ஓகே சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு இருந்தாங்க. பட் இங்கே வந்து கரண்ட் இல்லைன்னா ஒன்றுமே நம்ம பண்ண முடியாதுங்க. வீட்டில் வந்துட்டு அதுவும் இந்த மாதிரி வின்டர் சீசன்லலாம் பார்த்தீங்கன்னா வீடு ஃபுல்லாக ரொம்ப கோல்ட் ஆயிரும். கண்டிப்பாக நமக்கு ஹீட்டர் வேணும் இல்லையா? கரண்ட் இல்லாமல் எங்கே கொண்டு ஹீட்டர் ஆன் பண்ண முடியும்? அது கொஞ்சம் வயசானவங்களாம் இருக்காங்கன்னா ரொம்ப கஷ்டம். ஸோ மாற்றி நாங்கள் கம்யூனிட்டியில் குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு ஏதாச்சும் ஹெல்ப் வேணுமா, இல்லை எங்கள் வீட்டில் வந்து தங்கிக்கிறீங்களா, ஃபுட் எதாவது வேணுமான்னு சொல்லிட்டு மாற்றி நாங்கள் ஒருத்தவங்களுக்கு வந்து மெசேஜ் பண்ணிகிட்டே தான் இருந்தோம். ஸோ அன்றைக்கி ரொம்பவே வேர்ஸ்ட்டாக இருந்தது. அண்ட் இன்னொன்று பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஓன் ஹவுஸ் இருக்கிறவங்க அண்ட் ஒரு சில கம்யூனிட்டிஸ் அப்பார்ட்மெண்ட்லலாம் பார்த்திங்கன்னா நம்ம ட்ரைவ் ஏரியாவில் இருக்கிற ஸ்னோ வந்துட்டு நம்ம தான் க்ளீன் பண்ணி ஆகணும். அதுக்கு பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயும் இந்த ஸ்னோ க்ளீனிங்க்கான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே வச்சுருப்பாங்க. நான் வந்து ஷார்ட்ஸில் கூட ஷேர் பண்ணியிருப்பேன். சின்ன ஷவல்ஸு, அதுக்கப்புறம் வந்துட்டு பெரிய மிஷின்ஸ் அதெல்லாம் இருக்கும். ஸோ அதை வச்சு நம்ம க்ளீன் பண்ணி ஆகணும். அண்ட் இந்த ரோட்டில் இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா அது நம்ம க்ளீன் பண்ண வேண்டாம். ஸோ அதில் வந்துட்டு ஸ்டேட்டில் இருந்துகிட்டே நிறைய வெஹிக்கிள்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ அதில் வந்துட்டு சால்ட் எல்லாம் போட்டுட்டு போவாங்க. ஸோ சால்ட் வந்துட்டு ஸ்னோ மேலே விழுறப்ப என்னாங்கன்னா அப்படியே ஸ்னோ கருகி அந்த ஏரியா வந்து அப்படியே மெல்ட் ஆகி க்ளீன் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அதுதான் நம்ம வந்துட்டு இப்போ ட்ரைவ் ஏரியாவில் பண்ண போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங் ஸ்னோ எல்லாம் எப்படி இறுகி இருக்குது பாருங்களேன். இன்றைக்கி காலையில் கொஞ்சம் ஸ்னோ இல்லாத டைமில் வந்து நம்ம எப்படியும் காரை வெளியே எடுத்து ஆகணும் இல்லையா? அதனால் ஸ்ரீதர் வந்துட்டு இது வச்சுருக்கிறது அந்த கையில் வச்சுருக்கிற ஸ்னோ க்ளீனிங் மிஷின் பார்த்திங்கன்னா ஷவல் அப்படிம்பாங்க. ஸோ அதை வச்சு தான் நம்ம ட்ரைவ் ஏரியா ஃபுல்லாக டாப்லேருந்து பாட்டம் வரைக்கும் இருக்கிற ஸ்னோ எல்லாத்தையும் நம்ம விளக்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம கொஞ்சம் அங்கே எங்கேன்னு கொஞ்சம் சால்ட் போட்டோன்னா கொஞ்சம் உருவம் செய்யும். பட் இன்றைக்கி வெயில் இல்லை பார்த்திங்களா? வெயில் இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் டக்குன்னு சீக்கிரமாகவே உருகி போயிடும். வெயிலும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. சரி ஓகே, அவரால் முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு க்ளீன் பண்ணலாமே பண்ணிகிட்ருக்காரு. பட் இது ரொம்ப டிஃபிகல்ட்டானதுங்க. ஸ்னோ நம்ம எவ்வளோத்துக்கு எவ்வளோ என்ஜாய் பண்ணுறோமோ அவ்வளோ வேர்ஸ்ட் இதை க்ளீன் பண்ணுறது. கை கால் இடுப்பெல்லாம் உடஞ்சே போயிடும். அவ்வளோ வலிக்கும் உடம்பு. ஏன்னா அந்த ஸ்னோ வந்துட்டு சும்மா க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்காது. கொஞ்சம் ஒரு 4-5 மணி நேரம் நீங்கள் விட்டுட்டிங்கன்னா அப்படியே ஃபுல்லாக அந்த கிரவுண்டுக்கு வந்துட்டு கம்ப்ளீட்டாக இறுகிருமா. திருப்பி நம்ம ரொம்ப ப்ரெஷர் போட்டு தான் அது தள்ளணும். ஆனால் இவ்வளோ பெருசையும் இப்போ அவரே தான் க்ளீன் பண்ணணும். நான் க்ளீன் பண்ணுறேன்னு சொன்னாலும் என் கையில் கொடுக்க மாட்டார். வேணாம் உனக்கு ரொம்ப திருப்பி வேறு எங்கே ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது இருக்கும், அதுக்கு நானே பண்ணிட்டு போகிறேன் பாரு. அவர் அங்கே க்ளீன் பண்ணிட்டுருக்காரு. அண்ட் குழந்தைங்க வந்துட்டு அங்கே விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ நான் வந்துட்டு கிச்சனில் ஒர்க் சமையல்லாம் இருக்குது அதை பார்த்துட்ருக்குறேன். அண்ட் இன்னொன்று என்னென்னா இன்றைக்கி ஈவினிங்லேருந்து மறுபடியும் வந்து ஸ்னோ இருக்குது அப்படின்ட்டுருக்குறாங்க. அதில் இன்னும் கொஞ்சம் சிவியராக இருக்கும் அப்படின்னு தான் கேள்விப்பட்டோம். ஸோ அதுக்கும் நம்ம ரெடி ஆகணும் இல்லையா? மறுபடியும் பவர் எதுவும் போயிடக்கூடாது. அதுக்காகவும் நம்ம வந்து செட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நம்ம வீட்டு மேலே ரூஃபில் இருந்துட்டு ஃபுல்லாக பின்னாடி நம்ம ட்ராம்பிளினாக இருக்கட்டும், இல்லாட்டா வந்து பின்னாடி ஏரியாவை எல்லா இடத்துலையும் பாருங்களேன் எவ்வளோ வெள்ளையாக ஸ்னோ ஃபுல்லாக நிறைஞ்சி எவ்வளோ இருகலாக இருக்குது பாருங்கள். அம்மா இங்கெல்லாம் நடக்கவே முடியலையே இல்லை? என்னது மானாமா? அது மானா இது எப்படி போயிருக்கு? இல்லை மானுதான். இந்தோ பாப்பாங்க இந்த வழியா உள்ள வர மாட்டாங்கல்ல. ஆமா இது பயங்கரமா இருக்கு என்ன. அந்த வீட்டில் ஒருத்தவங்க வச்சுருக்காங்க மிஷின் மாதிரி. அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டுச்சுன்னா அந்த லான் மோர் பண்ணுவாங்கள்ல, அது மாதிரி சைடு பண்ணிட்டு போகும். இது மெட்டலில் இருந்திருந்தா இன்னும் திக்காக இருந்திருக்குமா? இல்லை பிளாஸ்டிக்கில் இருந்தாலும் பிளாஸ்டிக்கில் இருக்கிறதுனால தான் வளையுது இல்லாமம்மா. வளையுது பட் ஸ்க்ரேப் ஆகிறது மெட்டலில் ஸ்க்ரேப் ஆகும்.
ஸோ நெக்ஸ்ட் டே என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அதுக்கு முந்தின நாள் நைட் வந்துட்டு நான் ஸ்னோ எக்ஸ்பெக்டன்சி இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? பட் ஆக்சுவலா ஸ்னோ பெய்யல. ஆனா அதுக்கு அடுத்த நாள் மார்னிங் நாங்க யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாத மாதிரி விடிய காலையில கரெக்ட்டா ஒரு 11 மணிக்கு ஆ பவர் போயிடுச்சு வீட்ல. சுத்தமாவே எங்கேயுமே கரண்ட் இல்ல. மொத்த கவுண்டிலயுமே பக்கத்துல இருக்க கவுண்டில கூட எங்கேயுமே யாருக்குமே இந்த டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாவே கரண்ட் இல்லாம இருந்துச்சு. குழந்தைங்க அன்னைக்கு ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. ஏன்னா அன்னைக்கு ஸ்னோ வார்னிங் எதுவுமே இல்லையா? ஸோ எல்லாம் ஓகே. ஆனா பவர் இல்லாம இருந்தது. ஐயய்யோ! என்ன பண்றது? அதுவும் இங்க யுஎஸ்ல கரண்ட் போயிடுச்சுன்னா ரொம்ப கடிங்க. வீட்ல எதுவுமே இருக்காது. தண்ணி யூஸ் பண்ண முடியாது. வாஷ்ரூம் யூஸ் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் வந்துட்டு கேஸ் ஆப்பரேட் ஆகாது. வீட்ல இன்டர்நெட், வைஃபை இதெல்லாம் கரண்ட் இருந்தா தானே வொர்க் ஆகும். அதுவும் இந்த மாரி வின்டர்ல பார்த்தீங்கன்னா, குளுரு பயங்கரமா இருக்கும். வீட்ல ஹீட்டர் இல்லாம எப்படி நம்மளால வீட்டுக்குள்ள இருக்க முடியும்? ஏன்னா அன்னைக்கு இந்த 2 நாள் அதுக்கு முந்தின நாள் பெஞ்ச ஸ்னோல அன்னைக்கு வந்துட்டு குளிர் வீட்ல பெட்ல இருந்துட்டு கால எடுத்து கீழ வைக்கவே முடியாது. ஒரு வாஷ்ரூம் போணும்னா கூட சுத்தமா முடியாது. அதனால தான் யுஎஸ்ல வந்துட்டு கரண்ட் போனா வொர்ஸ்ட் நிஜமாவே. இந்தியாலாச்சும் நம்ம பக்கெட்ல எதுலயா தண்ணி பிடிச்சு வச்சு யூஸ் பண்ணலாம்னு வச்சுக்கோங்களேன். இங்க அது கூட நம்ம பண்ண முடியாது. எங்களுக்கு என்னமோ லக்கிலி கொஞ்சம் குடிக்கிறதுக்கு மட்டும் வாட்டர் பாட்டில்ஸ் நெறைய நாங்க முதல்ல வாங்கி வச்சிருந்தோம். ஸோ அத மேனேஜ் பண்ணியாச்சு. மத்தியானம் வந்துட்டு குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிட்டாங்க இல்லையா? ஸோ நானும் ஸ்ரீதரும் வந்து ஆ நம்ம கொஞ்சம் ஏதாச்சும் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நெனச்சிருந்தோம். சரி வீடு பக்கத்துல வந்துட்டு ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. ஸோ அங்க வந்துட்டு எப்படினாலும் பவர் இருக்கும். நெறைய ரெஸ்டாரண்ட்ஸ்ல இல்ல ஒரு 2, 3 இதுல மட்டும் தான் இருந்ததா. சரி அதுல ஒண்ணுல போயிட்டு நம்ம வந்து லஞ்ச் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நம்ம ஆ கை காலெல்லாம் கொஞ்சம் வார்ம் பண்ணிட்டு வரேன். ஏன்னா அங்க கண்டிப்பா ஹீட்டர் இருக்கும். ஸோ அப்படியாச்சும் நம்ம டைம் பாஸ் பண்ணலாம்னு அங்க போய் ஒரு 2, 3 மணி நேரம் இருந்தோம். கரெக்ட்டா குழந்தைங்க வர்றப்போ வந்து நம்ம வீட்டுக்கு வந்துரலாம். அண்ட் இதுல பார்த்தீங்கன்னா, என் ஃபோன்ல சுத்தமா சார்ஜ் கிடையாது. ஸ்ரீதரோட ஃபோன்ல மட்டும் தான் கொஞ்சமா சார்ஜ் சேவ் பண்ணி வச்சிருந்தாரு. நம்ம இந்த மாரி பவர் போறப்ப தான் நம்ம இருக்கறதுலயே ரொம்ப நம்ம நெனச்சு பார்க்காததெல்லாம் நடக்கும். எப்போதுமே என் ஃபோன்ல சார்ஜ் இருக்கும். இல்லன்னா ஸ்பேர் ஃபோன் இருக்கும். அதுல சார்ஜ் இருக்கும். பட் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, லேப்டாப்ல எதுலயுமே சார்ஜ் இல்ல. சுத்தமா 0ல இருந்தது. எப்படியோ லஞ்சும் சாப்பிட்டு முடிச்சுட்டு, நம்ம வந்து ஆ வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ கரண்ட் வந்துட்டு எப்போ திருப்பி வரப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு மெசேஜ் வருது. நெக்ஸ்ட் டே அதாச்சும் இப்ப டியூஸ்டே போச்சுன்னா, வெட்னஸ்டே நைட் 11 மணிக்கு தான் உங்களுக்கு கரண்ட் வருங்கிறாங்க. ஆண்டவா! கொஞ்சம் ஒரு 4, 5 மணி நேரத்திலே தாக்கு பிடிக்க முடியலையே! இப்படி 2 நாள் சேர்த்து மொத்தமா கரண்ட் போயிடுச்சுன்னா, என்ன பண்றதுக்கு ஒண்ணுமே புரியல. எப்படி நம்ம சர்வைவ் ஆக முடியும்? இதுல எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, ஆ பக்கத்துல ஒரு ஹோட்டல் மாரி எடுத்துட்டு அங்க போய் தங்கியிருந்தாங்க. நாங்களும் எங்க எடிசன்ல இல்ல நியூ ஜெர்சில வேற இடத்துல இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் வந்து கேட்டிருந்தோம். இப்படி உங்க ஏரியால பவர் இருக்குதா? சரி ஓகே யார்கிட்ட இருக்குதோ அங்க வீட்ல போய் ஸ்டே பண்ணலாம் தான் நாங்க முடிவுல இருந்தோம். ஆனா, ஸோ நாங்க வீட்டுக்கும் இப்ப வந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பின்னையும் மனசுக்கு தோணுச்சு, சரி ஓகே நம்ம வீட்டுக்கு போவோம். போயிட்டு வந்து மேபி இன்னைக்கு வரலாம். ஏன்னா, எங்க கம்யூனிட்டி தவிர்த்துட்டு, மத்த வெளிய கம்யூனிட்டீஸ்ல நான் கரண்ட் போயிருதுன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அவங்களுக்கு லாஸ்ட் 1 டே ஃபுல்லாவே கரண்ட் இல்லாம இருந்தது. அதனால அவங்களும் வந்துட்டு அப்படி அப்படி தொடர்ந்தாப்புல வந்துட்டு சர்வை பண்ண முடியாது இல்லையா? சரி ஓகே எப்படினாலும் பவர் ஏதாச்சும் இன்னைக்கு குடுத்து தான் ஆவாங்க. பார்ப்போம் நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். வீட்டுக்கு போவோம். இஃப் இன் கேஸ் நைட் 7 மணி, 8 மணி வரைக்கும் பவர் வரலன்னா, நம்ம வந்துட்டு ஏதாச்சும் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கோ இல்ல ஒரு ஹோட்டல்ல ரூம் எடுத்து ஸ்டே பண்ணலாம்னு சொல்லிட்டு நினைச்சு வீட்டுக்கு வந்தோம். குழந்தைங்களும் கரெக்ட்டா வந்தாங்க. ஸோ இந்த டைம்ல பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கும் அவங்க ஐபேட்லயும் அன்னைக்கு பார்த்த சோதனைக்கு சுத்தமா சார்ஜ் இல்ல. 4 பேரும் பெட்ரூம்ல அப்படியே அக்கடான்னு படுத்துக்கிட்டு ஒரு கதையா பேசிக்கிட்டு இருந்தோம். குமா உங்க ஸ்கூல்ல கரண்ட் இருந்துச்சாடாமா? ஒன்னும் கேட்கல. என்னது? ஹால்வேல இல்ல. கிளாஸ் ரூம்ல இருந்துச்சு. No, some of the classrooms didn't have it. நோ. Yeah. சரி அப்புறம் என்ன பண்ணீங்க? ஸ்கூல்ல கரண்ட் இல்ல என்ன பண்ணீங்க? கோல்டா இருந்துச்சாமா? Yeah. Not really. Not really. But my classroom, luckily us, our power was still on, but our closet power wasn't on. வாஷ்ரூம்ல வாட்டர் வந்ததா? I didn't know. Yeah. வாஷ்ரூம்ல வாட்டர் வந்ததா? ஜாக்கெட் போட்டிருந்தீங்களாடா கிளாஸ்ல? இல்லையா? எப்படி உங்களுக்கு குளிர் இல்லாம இருக்கு? அதான் வார்மா இருந்துச்சுன்னு சொல்றாங்கல்ல. கரண்ட் இருந்துச்சுன்னா எலக்ட்ரிசிட்டி இது ஹீட்டர் ஆனா தான் இருக்கும். இப்போ எத்தனை மணிக்கு கரண்ட் வரும்னு சொல்லியிருக்காங்க முன்மா? 11:30. இன்னைக்கா நாளைக்கான்னு தெரியல. மாத்திட்டே இருக்கிறாங்க மாறி மாறி. கொஞ்ச நேரம் இன்னைக்கு வரும்னு சொல்றாங்க, கொஞ்ச நேரம் நாளைக்கு வரும்னு சொல்றாங்க. அப்போ இவங்களுக்கு நாளைக்குன்னா ஸ்கூல் மிஸ் ஏதாவது சொன்னாங்களாமா? நாளைக்கு வரலன்னா ஹாலிடே அது மாதிரிலாம் ஒன்றும் சொல்லலையா? ஓகே. காலையில் போகிறப்பவே கரண்ட் இல்லையா உங்களுக்கு? No. நமக்கு வீட்டுக்கு போன டைமில் தான் அவங்களுக்கு போயிருக்கு. I don't remember if there was power in the morning in the closet, but I think there wasn't.
உன் கிளாஸில் கரண்ட் இருந்ததா ராதியா? Yes, but the bathroom had no, the light wasn't turning on, so my teacher put her phone and she turned the light on her phone and she put it there because she wanted it to be bright when people go to the bathroom. So she put her phone the other way and she turned the light on and we can see. பட் தித்யா நம்ம வீட்லேயும் சுத்தமாக கரண்ட் இல்லைல்ல, வாட்டர் பார்த்து யூஸ் பண்ணணும் சரியா? எதுலேயும் வாட்டர் கிடையாது. சிங்க் ஓப்பன் பண்ணால் நோ வாட்டர். You cannot go washroom also. வாஷ்ரூம் போனாலும் வாட்டர் கிடையாது. பட் வாஷ்ரூம் கொஞ்சம் After the electricity is back. You can go washroom once. வாஷ்ரூம் போகலாம், பட் தண்ணி அப்படியே ஃபுல்லாக ஃப்ளஷ் பண்ணிட்டு இருக்காத, லைட்டாக ஃப்ளஷ் பண்ணிட்டு வந்துரு. But we only go once. We're going more than once. Until the electricity comes, you can go only once. What? Yes. ஆமாம்மா, நாளைக்கும் கரண்ட் வரலன்னா என்ன பண்ணுறதுக்கு? பேசாமல் ஏதாவது போய் ஹோட்டலில் போய் தங்கிட வேண்டாம். Yeah, we should go to a different country. சாப்பிடாம இருக்கலாம், பட் ஹோட்டல்லையும் இருக்கணும். இல்லை சாப்பிடாம இருக்கலாம், தண்ணி குடிக்காம இருக்கலாம், ஆனால் பாத்ரூம் போகாமல் எப்படி? வி எக்ஸ்பெக்ட் பவர் வில் பி காட்டுங்க. எக்ஸ்பெக்ட் பவர் வில் பி restored for majority of customers before 111 January 11th 11:30 p.m. அடா பாவீங்களா, நாளைக்கு நைட்டு 11:30 மணிக்குள்ளாடி உங்களுக்கு கரண்ட் வருங்கிறான். நாளைக்குள்ளாடி வந்தா என்ன, வரல. We should go to a different country. We went to நானுமா went to Starbucks today. அங்கேயும் there is no power. ஸோ அப்போ இன்னைக்கு வராது இல்லை? மோஸ்ட்லி வந்துடணும் தான் நினைக்கிறேன் நான். தெரியலையே. மொத்தம் சிட்டி வைடாகவே இல்லை, யாருக்குமே இல்லை. எல்லாம் இது இந்த கிரிட் இருக்கிறது எல்லாமே இங்கே இல்லை. நடுவில் இந்த எடிசன் காரங்களுக்கு மட்டும் இருக்குது. ஆமாம், ஏன்னா அவங்களுக்கு மட்டும் எப்படி தான் இருக்குதோ தெரியல. இல்லை, ஏன்னா அவங்களுக்கு ஜேசிபிஎல் இல்லை, அவங்களுக்கு பிஎன்ஜேசி. அதனால டிஃப்ரெண்ட்டு. அவங்களுக்கு தெரியல, அவங்களுக்கும் இருக்குதா என்னமோ தெரியல. பட் நான் எடிசனில் நான் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டால் அவங்க இருக்குதுன்னு சொன்னாங்க எலக்ட்ரிசிட்டி. பட் அவங்களுக்கு ரொம்ப பெரிய காற்று அதெல்லாம் ஜாஸ்தி ஒன்றும் வரல அவங்களுக்கு. அண்ட் போனாலும் இவ்வளோ டைம் போகிற மாதிரி தெரியல இல்லை அவங்களுக்கு. இல்லை, நேற்று ஸ்டார்ம்னாச்சும் அவங்களுக்கு பெரிய இம்பேக்ட் ஒன்றும் வரல, நம்மளுக்கு தான் ஜாஸ்தி இம்பேக்ட் ஆயிருக்கு. குழந்தைங்களுக்கு மத்தியானமே லஞ்ச் கொடுத்து விட்டுட்டேன் ஸ்கூலுக்கு போகிறப்பவே. ஸோ நாங்கள் இப்போ ரெஸ்டாரண்ட்டில் லஞ்ச் சாப்பிட்டுட்டு வந்தோம் இல்லையா, வரப்பவே அவங்களுக்கு கொஞ்சம் டோனட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தோம். அதனால் ஈவினிங் வந்துட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாமேன்னு சொல்லி குழந்தைங்களுக்கு அது கொடுத்தாச்சு. அண்ட் நைட்டும் இப்போ வந்து இருட்டில் ஒன்றும் நம்ம சமையல் பண்ண முடியாது இல்லையா, அண்ட் வீட்டில் கரண்ட் இல்லாமல் என்ன பண்ணுறதுக்கு. அதனால் சரி ஓகே, மறுபடியும் வந்துட்டு நைட்டில் ஏதாச்சும் சாப்பாடு வெளியே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம். அந்த டைமில் வந்து என்ன பண்ணுறதுக்கு கொஞ்ச நேரம் அப்படியே விளையாண்டுட்டே இருந்தோம். 4 பேருமே பெட்டில் நல்லா படுத்து தூங்கிட்டோம். அன்றைக்கி ஃபுல் நாளுமே அப்படி தாங்க இருந்துச்சு. ரொம்ப எதுவுமே அன்றைக்கி எதுவுமே ப்ரொடக்டிவாக போகாமல் அப்படி தண்டமாகவே இருந்தால் எப்படி இருக்கும். ரொம்ப வேர்ஸ்ட் அன்றைக்கி. யூஎஸில் கரண்ட் போனால் இருக்கிறதுலே ரொம்ப வேர்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். அவர் ஃபோன்லேயே சார்ஜ் இருக்குது, அவர் அதை பார்த்துட்ருக்காரு. என்னோடய ஸ்பேர் ஃபோனில் கொஞ்சமாக ஏதோ ஒரு சார்ஜ் இருந்ததில்ல, அதில் நான் அப்படியே 1-2 வீடியோ எடுக்க முடிஞ்சுது. பட் லக்கிலி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 6:15 மணிக்கு கிளிங்னு கரண்ட் வந்துருச்சு. அப்பா ஆண்டவா அப்படின்னு சொல்லிட்டு கடன்னு அடுத்தால கரண்ட் போகிறதுக்குள்ளாடி திருப்பி எல்லாம் சமைச்சு முடிக்கலாமே சொல்லி முடித்தேன். ஸோ அவ்வளோதான் என்னையுடைய வீடியோ. அதுக்கப்புறம் கரண்ட்டு போகலை. ஸோ ஸ்னோ வந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு க்ளீன் பண்ணுறதெல்லாம் க்ளீன் பண்ணி முடித்தோம். லக்கிலி கரண்ட்டும் போகலை. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் யூஎஸில் கரண்ட் போனால் யூஎஸில் ஸ்னோ வந்தால் எப்படி இருக்குங்கிறதெல்லாம் நீங்கள் இந்த வீடியோவில் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நான் உங்களால் மீட் பண்ணுறேன். Until then, it's Manju signing off. Take care. Bye-bye. Stay safe.